Hi my dear friends and families, welcome to Sislin's Cookery. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி வாழைப்பழ பணியாரம். நம்ம வீட்டில் எப்போவாச்சு வாழைப்பழம் கனிஞ்சு நல்லா பழுத்து அதை என்ன பண்ணுவோம்னா நம்ம தூர தான் போடுவோம். இனிமேல் அந்த மாதிரி நம்ம வீட்டில் வாழைப்பழம் பழுத்து இருந்துச்சுன்னா அதை இந்த மாதிரி ஒரு ஈவினிங் ஸ்நாக்காக செஞ்சு நீங்கள் வீட்டில் அசத்துங்க. இந்த வாழைப்பழ பணியாரம் அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். சரி வாங்க இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சிஸ்லின்ஸ் குக்கரி பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ இந்த வாழைப்பழ பணியாரம் பண்ணுறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். நல்லா பழுத்த வாழைப்பழம் 3, மைதா மாவு வந்து 1/2 கப் எடுத்திருக்கேன், 1/4 கப் கோதுமை மாவு, 1/2 கப் சுகர், 1 எக்கு, அப்புறம் 1/2 டீஸ்பூன் சால்ட்டு. இவ்வளோ தான் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். வாங்க இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பவுலில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ நான் அந்த மெஷர்மெண்ட் கப்பில் 1/2 கப்பு வந்து நான் சுகர் எடுத்திருக்கேன். அதையும் எக்கையும் நல்லா பீட் பண்ணிக்கலாம். சர்க்கரை வந்து நல்லா கரையணும். இதில் அந்த அளவுக்கு நம்ம வந்து பீட் பண்ணணும். இந்த அளவுக்கு பீட் பண்ணிவிட்டு அப்புறம் இன்னும் ஒரு பவுலில் இந்த வாழைப்பழம் இருக்குல்ல அதை எடுத்து நல்லா வந்து நம்ம மசிச்சு விட்டுக்கலாம். கை வச்சும் மசிச்சுக்கலாம், நான் வந்து மற்ற வச்சு மசிச்சிருக்கேன். நல்லா பழுத்த வாழைப்பழம்னா தான் இது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு மசிச்சுக்கலாம். இப்போ இதை வந்து அந்த எக்கு பேட்டரோடு நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம அடித்து வச்சுருந்த முட்டையோடு இதை சேர்த்து கலந்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ அந்த மெஷர்மெண்ட் கப்பில் 1/2 கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். அதில் 1/4 கப் கோதுமை மாவு போட்டிருக்கேன். ரெண்டையும் சேர்த்து அதோட கொஞ்சம் ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு அதையும் சேர்த்து நம்ம என்ன பண்ணுறோன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது ஈவினிங்க்கு டக்குன்னு பண்ணிடலாம், ஈஸியாக பண்ணிடலாம். கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு கட்டியே இல்லாமல் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பணியார கல் வச்சு அதில் நான் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். நெய்யில் எண்ணெய் யூஸ் பண்ணனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நெய் போட்டால் இன்னும் கொஞ்சம் வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ அந்த மாவை
ஒரு கரண்டியாக எடுத்து ஒரு குழியிலையாக நம்ம மெதுவாக வந்து விட்டுக்கலாம். ஃப்ளேம் வந்து மீடியம் லோவில் இருக்கட்டும். இந்த பேட்டரை அப்படியே நம்ம வந்து ஆயிலில் டீப் ஃப்ரை பண்ணலாம். அப்படியே ஆயிலில் வந்து அந்த ஒரு கரண்டி மாவு எடுத்து அப்படியே ஊற்றி அந்த மாதிரி நம்ம டீப் ஃப்ரை பண்ணியும் எடுக்கலாம். இனிப்பு அப்போன்னுவாங்க. இப்போ அதை வேகட்டும், மூடி வச்சுக்கலாம். இப்போ ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா மெல்ல திருப்பி விடலாம். பார்த்திங்கன்னா ஒரு சைடு நல்லா வெந்திருக்கு. இப்போ திருப்பி போட்டுட்டு மூடி வச்சுக்கலாம். நல்லா இன்னொரு சைடு வேகட்டும். இப்போ திருப்பி எல்லா சைடுமே நல்லா வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லா சைடுமே திருப்பி வேக வச்சுட்டு ஃபுல்லாக வெந்ததுக்கப்புறமா எடுத்துடலாம். இதே மாதிரி அடுத்த பேட்சும் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான், ஒரு ஈவினிங் டக்குன்னு செய்கிற மாதிரி ஒரு ஸ்நாக் ரெசிபி. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு சொல்லுங்கள். லெட் ஹேவ் அன் என்ஜாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் செஸ்லின்ஸ் குக்கரி பேஜுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.